ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராந்தேசிய ஞானாஞ்சனேய சல்லாதய சக்ரம் பிரம்மிலம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீசிரும் சாந்திகம் என போதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவ வாத்திகம் ஏ கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே சப்தகாஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தானேஸ்வரி வானோ சுதேவி பிரியமானி ஹரி பிரியே வாஞ்ச கல்பதராய கிருப சிந்து ஏவச பதினானா பாவனையே வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த பிருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓம் தத்சத். ஹரே கிருஷ்ணா. வந்தவருக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் 2வது காண்டம் 5வது அத்தியாயம் 31வது நாம இன்னைக்கு படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அருமையான அத்தியாயம் இது. அதாவது இந்த காண்டமே காண்டத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப அழகானது. பிரம்மதேவர்கிட்ட நாரதர் என்னென்ன விளக்கங்கள்லாம் கேட்கிறாரு பாருங்க. இந்த ஞானம் நாரத முனிக்கு எப்படி வந்தது? இதுதான் இப்ப பெரிய கொஸ்டின் இல்லைங்களா? இப்ப நாரதரை பத்தி கொஞ்சம் ஒரு விளக்கம் பார்ப்போம். சின்ன ஒரு விளக்கம் தான் பார்ப்போம். நாரதரோட பேர் ஏன் நாரதன் அவருக்கு பேர் வந்தது? யாருக்காவது தெரியுமா? நாரதன் அவருக்கு ஏன் அந்த பேர் வந்தது? ஹரே கிருஷ்ணா. நாரதர் அப்படின்ற நாம எல்லாமே ஏளனமா சொல்லுவோம். சில பேர் நாரதர் வேலை பார்க்கறான், இந்த மாதிரி பார்க்கறான் அப்படின்னு சொல்லுவோம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாரதர்ன்ற பேரு எதுக்காக வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. யாராவது சொல்ல முடியுமா நாரதர் பேர் ஏன் வந்ததுன்ட்டு? ஏன்னா எடுத்தோடனே கேள்வி கேட்கறான்னு நினைச்சிட்டீங்களா? சரி, நாராயணன் சொல்றோம். ஏன் நாராயணன் பகவான் நாமத்தை சொல்றோம்? ஒரு நாமத்துக்கு ஒரு ஸ்டோரி சொல்லலாம். இப்ப இந்த ஒரு ஸ்டோரி நான் சொல்றேன். ஆனா நாராயணனுக்கு ஏன் நாராயணன் பேர் நம்ம பகவானுக்கு வைக்கிறாங்க? இதை தெரிஞ்சுன்னா நாரதர் பேர். நரன்ங்கிறது ஒரு நரன்கிறது ஒரு மனிதனை குறிக்கிறது. நாராயணன்கிறது பகவான். அதனாலயே தெரியல பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. நான் பேசுறது கேக்குதா பிரபு? சொல்லுங்க மாதாஜி. கேக்குது மாதாஜி, சொல்லுங்க. நரர்கள், அதாவது மனிதர்கள். நரர்கள்ங்கிறது மனிதர்கள் குறிக்குது. நரர்கள்லாம் போய் சேரக்கூடிய இடம் அயனம். அந்த நாராயணனுடைய இருப்பிடம். அவருடைய திருவயிற்றுலதான் போய் எல்லா உயிர்களும் அடக்கமாகுது. அதனால நாராயணர் அப்படிங்கிற பேர் வருது. அவங்களோட இருப்பிடமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாராயணம்னா தண்ணீரில் மிதப்பவர் தானே? நாராயணம் நாராயணால தண்ணீர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப முன்னாடி சொன்ன மாதாஜி சரி, இப்ப சொல்ற மாதாஜி எல்லாம் ஒண்ணுதான். அதாவது நாராயணன் சொன்னா நரம்னா தண்ணின்னு சொல்லுவாங்க. அது தீர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பகவான் கோவிலுக்கு போனா கண்டிப்பா தீர்த்தம் கிடைக்கும். அதுதான் நாராயணன் அவர் பேரை சொல்றாங்க. நரம்னா தண்ணீர் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு இன்னொரு சொல்லலாம். நரம்னு இன்னொரு சொல்லும் இருக்கு. பிரம்ம ஞானம் சொல்லப்படுவாங்க. பிரம்ம ஞானம். அதுதான் நரம் சொன்னா தண்ணி. அயனன் சொன்னது பாத்தீங்கன்னா அவரு ஆதிசேஷன் மேல படுத்துட்டு இருக்கார் இல்லைங்களா? தண்ணி மேல நரம், அயனன் தண்ணி மேல படுத்துட்டு இருக்கார். அதுதான் நாராயணன் சொல்லப்படுது. அயனன் சொல்றது படுத்துட்டு இருக்கு, தூங்குறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நரம் சொல்லும் போது நீர். இது ரெண்டுமே சேர்ந்ததுதான் நாராயணன் அப்படின்னு சொல்லப்படுது. அதுதான் பகவான் நாமத்தை நாராயணா நாராயணா நாராயணான்னு பகவான் கிட்டே சொல்லிக்கிட்டே இருக்கனால்தான் அவர் 3 பிறவி எடுத்தவர் நாரதர்.
அதனாலதான் அவர் நாராயண நாராயணன் எந்த ஒரு பிறவிலையும் சொல்லிக்கிட்டே வந்ததுதான் அவர் பேரு நாரதன் பேரு. நாரதர்ன்றது அதாவது என்ன சொல்றதுன்னா தண்ணியை குறிக்கிற வார்த்தைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அதனாலதான் அவரு நாரதர் நாரதர் நாரதர்ன்னு அப்படி சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. பகவான் நாமத்துல நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அச்சுதான்னு சொல்லுவோம். அச்சுதான்னு சொல்லப்படும் பாத்தீங்கன்னா அதோட நாமங்கள் அச்சுதா நமக அப்படின்னு சொல்றோம். இது வந்து பிரம்ம சமயத்துல பாத்தீங்கன்னா என்ன சொல்றது 101வது நாமங்களா சொல்லப்படுது. இந்த நாமத்துக்கு ஒரு மகிமை இருக்கு. யாரா சொல்ல முடியுமா? அச்சுதா அச்சுத நமக தவறி விழாதவர், தவறி விழாதவர்கள், தவறி விழாதவர், தவறி விழாதவர். ஏன் அப்ப வந்து ஒரு சின்ன ஒரு கதை, இது ஸ்ரீமத் பாகவதம் தொடங்குறதுக்கு முன்னாடியே நாம இதை படிச்சிருக்கோம். ஒரு பகவான் நாமத்தை சொல்லி படிச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே இல்லைங்களா? சரி, இப்ப அச்சுதா நமக அப்படின்னு சொல்லும் போது மாதாஜி சொல்ற மாதிரிதான் நழுவி விடாதவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாமத்துக்குள்ள ஒரு கதை ஒண்ணு இருக்கு. ரொம்ப அழகான கதை அது. அது என்ன கதைன்னு பாத்தீங்கன்னா, பாரசார பட்டர்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாரசார பட்டர் பட்டர் பாத்தீங்கன்னா ராமானுஜர் முதன்மையான சீடர் யாருக்கு சொன்னா பூரார்த்தாழ்வார் சொல்லுவாங்க. பூரார்த்தாழ்வார் வந்து அவருடைய மகன் தான் வந்து பாத்தீங்கன்னா பாரசார பட்டர். இவர் தான் வந்து அவருடைய மகன். இவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே போறார். வீட்டை விட்டு போனா ஒரு வெளியே போறார். தர்க புல்ல பறிக்கிறதுக்காக காட்டுக்கு போறார். காட்டுக்கு போனவரு அங்க ஒரு காட்சியை பார்த்த உடனே மயங்கி கீழே விழுந்துடுறாரு. மயங்கி கீழே விழுந்துட்டார் பட்டர். விழுந்துட்ட உடனே அங்க அப்படியே மூச்சு பேச்சு இல்லாம அப்படியே கிடக்குறாரு. அப்போ அவருடைய சிஷியமார்கள்லாம் வந்து என்னடா பட்டர் போனாரு, ஒரு வைணவகுல ஒரு ஆச்சாரி தான் அவரு. பட் அவர் சிஷியமாரெல்லாம் என்ன காட்டுக்கு போனாரு, தர்புல் எடுக்க போனாரு, இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடி எல்லாம் வராங்க. தேடி வரும்போது பாத்தீங்கன்னா இடத்துல காட்டுல மயங்கி விழுந்து கிடக்குறாரு. அப்போ உடனே அவரை ரிகவர் பண்ணி கூட்டும் போய் ஆசிரமத்துல படுக்க வைக்கிறாங்க. அப்புறம் வந்து உட்கார்றார். உட்கார்ந்த உடனே கேட்கிறாங்க அவரை, ஏன் இப்படி விழுந்து கிடக்குறீங்க, ஏதாவது மிருகம் வந்து ஏதாவது உங்களை சித்திரவதை பண்ணுச்சா அப்படின்னு கேட்கிறாங்க. இல்ல அப்படின்றாரு. ஏதாவது இயற்கை சீற்றம் அதனால ஏதாவது ப்ராப்ளம் வந்ததா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுவும் இல்லை. ஏதாவது உடல் உபாதைகள் ஏதாவது ப்ராப்ளம் வந்ததா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கும் இல்லை. என்னதான் ஏன் விழுந்தீங்க, ஏன் அந்த மாதிரி கீழே கடந்தீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ நான் ஒரு காட்சியை பார்த்தேன், அந்த காட்சியை பார்த்த உடனே அப்படியே மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்றாரு. ஒரு காட்சியை பார்த்து மயங்கி விழுந்துட்டேன், அப்படி என்ன காட்சியை பார்த்தீங்கன்னு சொல்லி சிஷியமார்கள் அவர் பட்டரை கேட்கிறாங்க. பட்டரை கேட்ட உடனே சொல்றார், ஒரு வேடன் ஒரு முயல் குட்டிய அதை புடிச்சு தன்னுடைய பேக்ல போட்டுக்கிட்டு கிளம்புறாரு. கிளம்பும் போது அந்த முயல் குட்டி வந்து அந்த தாய் முயலை வந்து வேடோட காலடை பிடிச்சுக்கிட்டு கெஞ்சி கேக்குதான், என்னுடைய குழந்தையை விட்டுடுங்க, எனக்கு குட்டி எனக்கு விட்டுடுங்க அப்படின்னு கெஞ்ச உடனே இதை பார்த்த வேடன், ஏடா ஒரு குட்டியை கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த குட்டியை கொடுத்துடுறாரு. எதுகிட்ட? அந்த முயல்கிட்ட கொடுத்துடுறாரு. இதை பார்த்த உடனே அப்படியே நான் மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்றேன், இந்த காட்சியை பார்த்த உடனே அப்படின்னு சிஷியமாரெல்லாம் கேட்கிறாங்க. என்ன ஒரு வேடன் அந்த குட்டிய வந்து தாய் முயல் கிட்ட கொடுத்துட்டாரு, இது ஒரு பெரிய விஷயமா, இதுக்கெல்லாமா மயங்கி விழுவாங்க அப்படின்னு கேட்கிறாங்க. யாரு? சீடர்கள் கேட்கிறாங்க. அப்ப குரு என்ன சொல்லியிருப்பார், அங்க என்ன காட்சி பார்த்தார், ஏன் அந்த காட்சியை பார்த்து மயங்கி விழுந்தார்? இது யாரா சொல்ல முடியுமா? உங்களே யோகிச்சு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அங்க தாய்மைங்கிற ஒரு ஸ்தானத்துக்கு மதிப்பு கொடுத்திருப்பாரு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தாய்மை என்ற உணர்வோட அது கொடுத்தார். ஓகே, வேற யாரா சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா. மனதிலையும் பகவான் இருக்காரு, அவர்கிட்டயும் பகவான் இருக்கிறார். சரி, ஓகே. ஏன்னா அச்சுதாய நமக அப்படின்னு சொல்றது இந்த நாமத்துக்குள்ள இந்த ஸ்டோரி முக்கியம். ஒரு நாமத்துக்கும் ஒரு ஸ்டோரி நாம வாரம் சொல்லலாம். நீங்க 101வது நாமத்துக்குள்ள நம்ம இந்த ஸ்டோரி சொல்றோம். இது என்ன சொல்றாருன்னா, பட்டர் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய குரு கிட்ட சிஷியன்மார்கிட்ட, அடே
இந்த காட்சிய என்ன இருக்குன்னு கேக்குறீங்களே, சரணாகதி இங்க இருக்கு. சரணாகதி. இந்த முயல் அந்த வேடன் கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சு தன்னுடைய குழந்தைய கொடு அப்படின்னு கேக்குது. கேட்ட உடனே அந்த வேடன் சொல்றான். உடனே அந்த வேடன் என்ன பண்றான், அந்த குட்டியை கொடுத்துட்றான். ஆனா இந்த சரணாகதியை பத்தி அந்த முயலுக்கு என்ன தெரியும்? சரணாகதினா என்ன அந்த முயலுக்கு தெரியும்? அந்த வேடனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு என்ன ஞானம் இருக்கும் வேடனுக்கு? அந்த அறியாத முயலுக்கும் தெரியாது சரணாகதி என்னன்னா, முயலுக்கும் தெரியாது. சாமானிய அந்த வேடனுக்கும் கருணை காட்டுகிறான் என்றால் சரணாகதி வசம், அதாவது கருணை காட்டுறான் யாரும் அந்த வேடன் அந்த முயல் மேல. ஆனா நாம ஆத்ம ஞானம் தெரிஞ்சிருக்கிறோம், 6 தத்துவங்களை தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், எல்லா வேதங்களும் படிக்கிறோம், எல்லாமே செய்யறோம். அவங்களுக்கு தெரிஞ்ச சரணாகதி நமக்கு தெரியலையே. நாம பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சோம்னா உடனே பகவான் நம்மளுக்கு முக்தி கொடுக்கிறார். ஒரு சாதாரண வேடனுக்கும் ஒரு சாதாரண முயலுக்கும் தெரிஞ்ச விஷயத்த நமக்கு தெரியலையே. நமக்கு எப்ப பகவான் நம்மள ஹரிநாமத்தை சொல்லுவான், எப்ப நம்மள வேண்டுவான்றத பகவான் பார்த்துட்டு இருக்காரு. நம்ம அவர்கிட்ட முறையிடாம இருக்கமே. கருணை கடல் இல்லையா அவர்? அந்த காட்சியை பார்த்த உடனே அப்படியே மயங்கி விழுந்துட்டேன். அப்ப நாமெல்லாம் எப்படிப்பட்ட நம்ம ஆத்மாவா இருக்கும் பாக்க அப்படின்னு ரொம்ப அழகா அதை விரிவா சொல்றாரு. அப்ப சீடர்கள்லாம் வியத்து போறாங்க. அவனே கதின்னு அவனை நம்பி கைவிடுமா? நம்ம அவரே கதின்னு நினைச்சோம்னா அவர் கைவிடுவாரா? ஒரு முயலுக்கும் ஒரு வேடனுக்குள்ள அந்த சரணாகதி தத்துவத்தை தெரிஞ்சிருக்கிற சாதாரண ஒண்ணு. ஆனா கரு எங்க பாருங்க, என்ன கருன்னு வச்சிருக்காரு பாருங்க, ரொம்ப அழகா கருணை என்ற கருல வச்சிருக்காரு. அந்த கருணை பகவான் கிட்ட நாம சரணாகதி அடையும் போது பாருங்க, ஒரு வாழ்க்கையிலேயே ஒருத்தர் ஒரு செயல்ல இருக்கும் போது அந்த இடத்துல இருக்குது நம்மளுடைய சனாதனம் அங்கெல்லாம் இருக்கு. நம்ம தாய் பாசம் சொல்றோம், அது சரணாகதி. அது ஒரு முயலுக்கு தாய் பாசம் சொல்றோம், அங்கதான் சரணாகதி, அதுதான் சனாதனம் சொல்லப்படும். இதே வேற ஒரு உள்ளவங்கிட்ட போய் நம்ம சரணாகதி பண்ணா கிடைக்குமா? இந்த மண்ணு அது மாதிரி மண்ணு. இது நம்ம அகண்ட பாரத தேசம் சனாதன தர்மத்தை பாதிப்பு. ஒரு இடத்துலயும் சனாதனம் இருக்கு நம்ம கிட்ட. ரொம்ப அழகா சொல்றாரு. அதுதான் சொல்றாங்க வடமொழியில பாத்தீங்கன்னா, அச்சுதா என்றால் நழிவு விடுதல் என்ற பொருள். அது அச்சுதா என்றால் நழிவு விடாதவன் என்ற பொருள். பகவான் கிட்ட நாம அச்சுதான்னு சொல்லப்போனா நம்மள நழுவு விடாம புடிச்சு வச்சுப்பாராம் பகவான். நம்மள நழுவு விடாம புடிச்சு வைப்பாரு. அவர்தான் அச்சுதா நமக அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நாம தவறே செஞ்சாலும் சரி, அத பகவான் உணர்வோட நாம இருந்தோம்னு வச்சுக்கலாம். தவறு அவர் மன்னிக்கிறார், அந்த பாவத்தை அவர் ஏத்துக்கிறார், நம்மளை வழி விடாம பிடிக்கிறார். அதுதான் அச்சுதா நமக அப்படின்னு நம்ம இந்த நாமத்தை சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இது அடுத்த வாரம் 102வது நாமத்தை பத்தி சொல்லுவோம். ரொம்ப நல்லா இருக்கும், அந்த நாமமும் ரொம்ப நல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. 31வது பதம் யார படிக்கிறீங்களா? விருப்பம் இருக்கா? என்ன படிச்சுட்டுமா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, படிக்கவா? ஹரே கிருஷ்ணா. படிங்க படிக்கிறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. 31 மொழிபெயர்ப்பு. ரஜோகுணத்தின் தொடர்ந்து உருமாற்றத்தால் செவி, தோல், மூக்கு, கண்கள், வாய், கைகள், புற பாலுறுப்புகள், கால்கள் மற்றும் மலத்வாரம் போன்ற புலனுணர்ச்சி உறுப்புகள் உற்பத்தி செய்யப்படுகின்றனர். இவற்றோடு புத்தியும் உயிர் சக்தியும் உற்பத்தி ஆகின்றன. பொருளுரை. ஜட இருப்பிலுள்ள உயிர்வாழ் சூழ்நிலை ஒருவனின் புத்தியையும் சக்தி வாய்ந்த உயிர் சக்தியையும் பொருத்தி இருக்கிறது. கடுமையான உயிர்வாழ போராட்டத்தை தடுப்பதற்கு தேவையான புத்தி அறிவை திரட்டும் புலன்களால் அளிக்கப்படுகிறது. மேலும் ஜீவசக்தியானது கொர கால்களை போன்று சுறுசுறுப்பான உறுப்புகளை திறமையாக கையாளுவதன் மூலமாக தன்னை பராமரித்துக் கொள்கிறது. ஆனால் மொத்தத்தில் உயிர்வாழ போராட்டம் ரஜோகுணத்தின் பெரும் முயற்சியாகும். எனவே
புத்தியையும் பிராணன் எனப்படும் உயிர் சக்தியையும் தலைமையாக கொண்ட புலன் உறுப்புகளும் ரஜோகுணம் என்று அழைக்கப்படுகிறது. இயற்கையின் இரண்டாம் குணத்தின் பிற படைப்புகளும் உப படைப்புகள் ஆகும். இந்த ரஜோகுணமானது மூலப்பொருளான காற்றிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டதாகும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா சொல்லப்படுறாங்க ரசோகுணம். ரசோகுணம் சொல்லப்படுது பேராசை குணம் நம்ம சொல்றோம். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. சத்துவ குணத்தையும் ரசோகுணம் தமோ குணத்தை பற்றி. இந்த ரசோகுணத்தை தொடர்ந்து உருவமாற்றதால் இப்ப நம்ம ரசோகுணத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஊனங்கள் வழியா ப்ராப்ளம் வரும். ஏன்னா சில பேருக்கு கை ப்ராப்ளம் இருக்கும், சில பேர் கால் ப்ராப்ளம் இருக்கும், சில பேர் காது ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி உடல்ல சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் இருக்கும் பிறக்கும் போதே. இது எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா இந்த வாழ்நாள்ல நம்ம ரசோகுணத்துல செயல்படும் போது பேராசைனால, பண ஆசைனால, பொருள் ஆசைனால, ஏதோ ஒரு ஆசையில அந்த ஆசையில நம்ம செயல்படும் போது கண்டிப்பாக இந்த சூட்சம உடல் இந்த உடலோடு அது இருக்கும்போது அடுத்த உடல் தேடி போகும்போது அதுல ஊனம் வரும் அப்படின்னு சொல்றது வேதம் சொல்லுது. இது வந்து ரித்தி வேதத்திலையும் சரி சொல்லப்பட்டிருக்காங்க. ஒண்ணு, இப்போ செவி, தோள்கள், மூக்கு, கண்கள், வாய்கள், கைகள், அதாவது பால் உறுப்புகள், கால்கள் மற்றும் மலாதுவாரம் போன்ற புலனுணர்ச்சிகளை உற்பத்தி செய்யப்படுகின்றன. இவற்றோடு புத்தியும் உயிர் சக்தியும் உற்பத்தி ஆகின்றன அப்படின்றாங்க. ஏன்னா இதோடு பகவானுடைய உள்ளகிற உறுப்புகள் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு உறுப்பும் பத்தி ரொம்ப அழகாகவும் சொல்லப்பட்டிருக்காங்க. இப்போ பகவானுடைய இடுப்பு பகுதி வந்து ஒரு பகுதி, தலைப்பாகம் ஒண்ணு, அதாவது மாறு பாகம் ஒண்ணு, இடுப்பு பாகம் ஒண்ணு, கால் பாத்துல ஒண்ணு, இது மாதிரி 4 வர்ணங்கள் மூலியமா சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த இடத்துல பகவானுடைய இருக்கின்றாங்க. இப்போ இன்னொரு விஷயம் சொல்லலாம் இதுல வந்து, இப்போ ஒரு உறுப்பு ஏன்னா தப்பா பேசிட்டு இருக்காங்க, தெரியாம பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப லட்சுமி தாயார் இருக்காங்க, கனகவல்லி தாயார் இருக்கிறாங்க. மகாவிஷ்ணுவை, அதாவது கார்போக உதய சாய் விஷ்ணுவோட காலாண்ட அவங்க உட்காந்துக்கிட்டு பகவானுடைய காலாண்டு அவங்க காலை அமைக்கிட்டு இருக்காங்க. ஏன் அதை அமுக்குறாங்க அப்படின்றது யாருக்கா தெரியுமா? ஏன் சொல்ல வரேன்னா அது ஒரு முக்கியமான இடம். அது ஏன் பகவானுடைய காலை மகாலட்சுமி அமுக்கிட்டு இருக்காங்க? பிரபுஜி, கையில பெண்கள் கையில வந்து லக்ஷ்மி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்களே மகாலட்சுமி தானே. தாசியம் அவருக்கு தாசியா வேலை செய்யறாங்க. தாசியம் நான் அவருக்கே உரியவள் அப்படிங்கிற உரிமையில அவர் செய்யறாங்க. ஓகே, வேற யாரும் சொல்ல முடியுமா? பாலாஜி சொன்னாங்க, மறந்துருச்சு பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா நாம அதாவது ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க வேதம். பகவான் அதாவது மகாலட்சுமி ஏன் காலை பிடிக்கிறான்னு பாத்தீங்கன்னா, எல்லா பெண்களோட கைகளையும் வந்து சுக்கிர பகவான் இருக்கார், சுக்கிரன் இருக்கார். எல்லாரோட மாதாஜி கையிலையும் சுக்கிரன் இருக்கார் கை பாதங்கள்ல. அதே மாதிரி ஆடவன், அதாவது கணவன்மார் காலு கீழே வந்து பாத்தீங்கன்னா சூத்திர தன்மை உள்ளனால அங்க சனி பகவானோட ஆட்சி இருக்கு அங்க. அதனால மகாலட்சுமி என்ன பண்றாங்க, தன்னுடைய கையில இருக்கிற காலை வந்து கையை வந்து பகவானுடைய, அதாவது அவருடைய பாதத்துல, அவருடைய காலு, அதாவது முட்டி கீழே கணுக்கால் வரைக்கும் அங்க வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய ஆட்சி இருக்கிறனால, சூத்திரோட ஆட்சி இருக்கிறனால அந்த இடத்துல வந்து சுக்கிர பகவானோட கையில இருக்கிறனால அந்த இடத்துல அமுக்கும் போது பாத்தீங்கன்னா லட்சுமி விலாசமா இருக்குன்னு சொல்லப்படுது. இதுதான் நம்முடைய பெரியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாக இதை மறைச்சு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த சனி கிரகத்தின் ஆளுகமை அதிகமா இருக்கும், ஆண்களுக்கு வந்து அதிகமா இருக்கும் போது அந்த நேரத்துல நாம வந்து பெண்கள் வந்து கால் அமைக்க விட்டாங்கன்னா அந்த குடும்பம் மேன்மை அடையும் சொல்லப்படும். ஏன் நிறைய பேர் என்னடா ஒரு ஆண் காலில் போய் ஒரு பெண்ணு போய் கால் அமுக்குறதா இப்படி இந்த காலத்துல பேசுவாங்க, நவநாகரிகமான காலத்துல. ஆனா நம்ம முன்னோர்கள் பாருங்க ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. அதுதான் தாயார் வந்து பாத்தீங்கன்னா கால் மாட்டால இருப்பாங்க. அப்போ இந்த காலுக்கு ஒரு இடம் பகவானுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு விஷயங்கள் கொடுத்துருக்காங்க வேதங்கள்ல, நிறைய விஷயங்கள் இருக்கு, சொல்லிக்கிட்டே போலாம். இன்னொன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அமாவானன் சொல்லுவாங்க. அமாவானன் பத்தி யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அமாவானன் யாராவது என்ன மாதாஜி? கேள்விப்பட்டதில்லை. அது அம்மா
அமாவாணன். ஆ மா நா வா இன் அமாவாணன். அம்மாவான யாரு கேள்விப்பட்ட இல்லீங்களா? அவர் ஒரு வைகுந்தத்துல வந்து பாத்தீங்கன்னா அவரும் ஒரு துவாரபாலகர் தான். எல்லா கோவிலும் இருப்பார். துவாரபாலகர் எப்படி 2 பக்கத்துல விஜயா ஜெயனும் இருக்காங்களோ அதே மாதிரி இவரும் அங்க இருப்பார். அமாவாணன். அதுதான் ஒரு கதையை ஒரு இதே சொல்லுவாங்க. அமாவாணன் கரத்திலே தீண்டால் கடன் அப்படின்வாங்க. அமாவாணன் அவர் கை பட்டாவே கடன் எல்லாம் தீருமா. ஏன் தீரும்னு பாத்தீங்கன்னா அவருதான் வைகுந்தத்துக்கு நம்ம கையை பிடிச்சி இழுத்துன்னு போவாராம். அவர் இழுத்துன்னு போகும்போது துவாரபாலகர் விட்டுருவாங்களாம். ரொம்ப அழகா சொல்லப்படுறாங்க வேதத்துல. வைகுண்ட வாசலுக்கு செல்போர் அங்கு அமாவாணன் காத்திருப்பான், அவனை கண்டதும் கையை பிடித்து அழைத்து செல்வான், இவனுடன் வருபவரை துவாரபாலகர் தான் தடுக்க மாட்டார்கள். அமாவாணன் சொல்லப்படும் ஆணவன் சொன்னால் மனிதன் சொல்லப்படுது. அமாவாணன் சொல்லப்படுது மனிதன் அல்லாதவன் என்று. மனிதன் அல்லாதவன் அமாவாணன் சொல்லப்படுது. அது தேவ புருஷ புண்ணியம் செய்தவர்களை பெருமாளிடம் அழைத்து செல்வது இவனது புண்ணிய பணி. அது அங்க போகும்போதே துவாரபாலகர் அந்த வைகுந்த வாசல்லே இருப்பாராம் அவர். இங்கும் இன்னைக்கும் பெருமாள் கோயில் எல்லாம் போனீங்கன்னா துவாரபாலகர் பக்கத்துல இருப்பாரு அவர். வைகுந்த இதுலயே இருக்கு, நம்ம ஸ்ரீரங்க கோயிலோட இருக்காரு. ரொம்ப அழகான அந்த இது நிறைய விஷயங்கள் அதுல இருக்கும். அப்படியே அதே மாதிரி பாத்தீங்கன்னா சொல்லிட்டே போலாம், நிறைய விஷயம் சொல்லிட்டே போலாம். ஏன் அவர் நம்ம வைகுந்தத்துல அங்க நிக்க வச்சிருக்காங்க அப்படின்றா அவருக்கும் ஒரு ஸ்டோரி இருக்கு. ஜெயா விஜயனை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும். ஜெயா விஜயனா யாருன்றது தெரியும். அவதான் இரணிகசிபு, இரணினா இருக்காங்க, சிசுபாலனா இருக்காங்க, இந்த மாதிரி இருக்காங்க அவங்கதான் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னொரு விஷயம் நான் அடுத்த ஸ்லோகத்துல போய் பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. 32வது பதம் மாத்தாஜி. நான் படிக்கிறேன் பிரபுஜி. படிங்க. ஆன்மீகங்களில் மிக சிறந்த நாரதா, மூலப்பொருட்கள், புலன்கள், மனம் மற்றும் இயற்கை குணங்கள் ஆகிய இவற்றை பொருந்தும்படி இணைக்காதவரை உடல் எனப்படும் வடிவங்களை உருவாக்க முடியாது. பொருளுரை: ஜீவராசிகளின் வெவ்வேறு வகைப்பட்ட உடல் அமைப்புகள் மோட்டார் வண்டியின் பாகங்களை ஒன்றாக பொருத்துவதன் மூலமாக வெவ்வேறு வகையான மோட்டார் வண்டிகளை உற்பத்தி செய்வதை போன்றதாகும். வாகனம் தயாரான பின் வண்டியோட்டி வாகனத்தினுள் அமர்ந்து தான் விரும்பியவாறு அதை இயக்குகிறான். இது பகவத்கீதையிலும் 18.61 உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஜீவராசி உடலெனும் இயந்திரத்தின் மீது அமர்ந்திருப்பவனை போன்றவனாவான். ரயில் வண்டி அதிகாரியின் மேற்பார்வையின் கீழ் நகர்வதைப் போலவே உடல் எனப்படும் வாகனம் ஜட இயற்கையின் கட்டுப்பாட்டில் இயங்குகிறது. ஆயினும் ஜீவராசிகள் உடல்கள் அல்ல, வாகனம் எனப்படும் உடலிலிருந்து அவை வேறானவையாகும். ஆனால் புத்தியில் தாழ்ந்த ஜட விஞ்ஞானியால் புலன்கள், மனம் மற்றும் ஜட இயற்கை குணங்கள் எனப்படும் உடலின் வெவ்வேறு பாகங்களை ஒன்றாக பொருத்தும் முறையை புரிந்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு ஜீவராசியும் பரமபுருஷரின் பின்ன பகுதிகளாக உள்ள உயிர் பொறிகளாகும். தந்தை பகவான் அவரது மக்களிடம் கருணை கொண்டவராக இருப்பதால் தனித்தன்மை வாய்ந்த ஜீவராசிகள் ஜட இயற்கையை அடக்கியாள வேண்டும் என்ற அவர்களது விருப்பத்திற்கு ஏற்றவாறு அவர்களுக்கு சிறிய சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது. அழும் குழந்தையை சமாதானப்படுத்துவதற்காக தந்தை சில விளையாட்டு பொருட்களை கொடுப்பது போலவே ஜட இயற்கை பகவானின் பிரதிநிதியின் கட்டுப்பாட்டில் இருப்பினும் ஜீவராசிகள் விருப்பம் போல ஜட இயற்கையை அடக்கியாள அனுமதிப்பதற்காக பகவானின் விருப்பத்தால் ஜட படைப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஜீவராசிகள் சிறு குழந்தைகளை போன்றவர்கள். பகவானுடைய வேலைக்காரியின் இயற்கை கட்டுப்பாட்டின் கீழுள்ள ஜடவெளியில் இவர்கள் விளையாடி கொண்டிருக்கின்றனர். அவர்கள் பணிப்பெண்ணை மாயையை எல்லாமாக கருதி பரமசத்தியத்தை துர்காதேவியை போன்ற பெண்பால் என்று தவறாக எண்ணுகின்றனர். குழந்தைத்தனம் கொண்ட முட்டாள்களான பௌதிகவாதிகளால்
பணிப்பெண் அல்லது ஜட இயற்கை என்ற கருத்திற்கு அப்பால் செல்ல முடியாது. ஆனால் பணிப்பெண் எஜமானருடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதைப் போலவே ஜட இயற்கையின் அனைத்து செயல்களும் பகவானிலேயே ஆளப்படுகின்றன என்பதை புத்திசாலியான அவரது மகன்கள் அறிந்துள்ளன. புலன்களைப் போன்ற உடல் உறுப்புகள் மகத்தத்துவத்தின் படைப்புகளாகும். பகவானின் விருப்பத்தால் அவை இணைக்கப்படும் பொழுது ஜட உடல் தோற்றத்திற்கு வருகிறது. ஜீவராசி இவ்வுடலை செயலாற்றுவதற்கு உபயோகித்துக் கொள்ள அனுமதிக்கப்படுகிறான். இது பின்வருமாறு விவரிக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆன்மீகத்தில் மிக சிறந்த நாரதர் மூலப்பொருட்களால் புலன்கள், மனம் மற்றும் இயற்கை, அதாவது இயற்கை குணங்கள் ஆகியவற்றை பொருத்தும்படி வரை உடல் எனப்படும் வடிவங்கள் உருவாக்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இது பாத்தீங்கன்னா பௌதிகமான குணங்கள், அதாவது சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம், இது இல்லாம சுத்த சத்துவம். இப்ப சுத்த சத்துவத்துல நாம செயல்படும் போது நம்ம எப்பவுமே பாத்தீங்கன்னா அகங்காரம் இருக்கும், பொய் அகங்காரம் இருக்கும். இப்ப நம்ம போன வாரம் கூட அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணோம். பொய் அகங்காரம் சொல்றது பௌதீகம், அகங்காரம்ன்றது ஆன்மீகம். அதே மாதிரிதான் நம்ம என்ன செயல் செய்யறோமோ அது நம்ம தீர்மானிக்கப்படுறோம், வடிவமைக்கப்படுகிறோம் சொல்லலாம், தீர்மானிக்கப்படுகிறோம். தீர்மானிச்சா வடிவமைக்கப்படுகிறோம் நாம. இப்போ நம்ம பௌதிக தன்மையில எப்படி நாம என்ன மாதிரி செயல்படுறோம் அப்படின்றத விதுரரோட ஒரு அவருடைய நீதியில நிறைய விஷயங்கள் நம்ம கொடுக்கப்பட்டிருக்காங்க. இப்ப நாம மகாபாரதத்துல பகவத்கீதையை பகவான் யார்கிட்ட கொடுக்கிறார்? அர்ஜுன்கிட்ட கொடுக்கிறார். இது பகவத்கீதையாக சொல்லப்படுது. அதே பீஷ்மர் பாத்தீங்கன்னா பாண்டவருக்கு சொன்ன உபதேசம் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் ரொம்ப அழகான உபதேசம். அதெல்லாம் வாங்கி படிச்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கீதை மாதிரிதான் இருக்கும். நான் கீதையை படிச்சாவே போதும், இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம், அதே மாதிரி விதுரரோட நீதி ஒரு நீதி இருக்கு. அதே மாதிரி உத்தவ கீதைன்னு இருக்கு. உத்தவ கீதையெல்லாம் படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அழகா கொடுக்குறாரு. அதெல்லாம் இந்த கிளாஸ்ல நம்ம பார்ப்போம். விதுரரோட நீதியை பாருங்களேன். விதுரோட நீதி எப்ப சொல்லப்பட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் 605 ஸ்லோகம் ஆகுது விதுரோட நீதி. இது நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதை 700 ஸ்லோகம் 700 ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா விதுரோட நீதி 605 ஸ்லோகத்துல 1210 வரிகள்ல உள்ளது விதுரோட நீதி. அது நீதியில ரொம்ப அழகா இருக்கும். அது எப்ப சொல்லப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல அர்ஜுனுக்கு உபதேசப்படும் போது எங்க 2 சேனைக்கு நடுவுல கொண்டு போய் தேரை நிறுத்திட்டு நான் போர் பண்ண மாட்டேன்னு காண்டீபத்தை கீழே போட்டதுனால பகவான் பகவத்கீதையே பேசப்பட்டார் அங்க. ஆனா விதுரர் நீதி எப்படி சொல்லப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா சஞ்சயன் என்ன பண்றான்? சஞ்சயன்னா யாரு? திருதராஷ்டிரனோட காரிதேசி, அவருடைய மனம் தான் சஞ்சயனோட, அதாவது திருதராஷ்டிரோட மனம் தான் சஞ்சயன். சோ சஞ்சயனிட என்ன சொல்றார் திருதராஷ்டிரர், சஞ்சயா நீ போய் தர்மகிட்ட போய் கேட்டுட்டு வா, அவருடைய மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு வா, போர் வேண்டாம் அப்படின்னு போய் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு திருதராஷ்டிரன். ஆனா சஞ்சயன் போறான், போய் அங்க போய் சந்திக்கிறான். சந்திச்சு அவன் நிறைய விஷயங்கள் அங்க நடக்குது. அப்ப அங்க நிறைய விஷயங்கள் அவர் சொல்றார், தர்மரும் சொல்றார், யுதிஷ்டரும் சொல்றான். சொன்ன பிறகு அதை தாங்கி வந்துகிட்டு திருப்பியும் திருதராஷ்டிரர்கிட்ட பார்க்க வரான் சஞ்சயன், சொல்ல வரான். அப்போ திருதராஷ்டிரர் கேட்கிற சஞ்சயன் கிட்ட, சஞ்சயா அங்க போய் என்ன நடந்தது, தர்மம் என்ன சொன்னான் எனக்கு சொல்லுடா அப்படின்னு கேட்கிறார். நான் இங்க சொல்ல மாட்டேன், நான் நாளை காலையில சபையில வச்சு சொல்றேன் அப்படின்னு கோபமா அவரை ஒரு மாதிரியை பார்த்துட்டு கிளம்பிட்டான் சஞ்சயன். உடனே திருதராஷ்டிரருக்கு ஏன்னா ஒரு ஆசை, பற்று, என்ன பண்ணணும்னு தெரியல அவனுக்கு. யாருக்கு? திருதராஷ்டிரருக்கு. உடனே என்ன பண்றார், காவலாளியை கூப்பிட்டு, அடே காவலாளி போய் விதுரரை கூப்பிட்டு வாடா, அவன் அறிவாளிடா, அவன் அறிவாளி, அறிஞர், அவனை போய் கூட்டினு வா அப்படின்னு சொன்ன உடனே காவலாளி போறான். இது ஒரு ஸ்லோகமா சொல்லிட்டு வராங்க, ரொம்ப அழகா சொல்றாங்க. இது முதல் அத்தியாயம். 8 அத்தியாயம்ல பிரிக்கப்பட்டுள்ளது விதுரோட நீதி. அப்போ காவலாளி போறான், நேரா போய் சொல்றான் அவர்கிட்ட போய், அதாவது ஞானியே, அறிவாளியும் முக்காலங்களை உணர்ந்த விதுரனை சந்திக்க நான் ஒன்றும் தயங்குவதில்லை, அவரை உடனே அனுப்பு என்று திருதராஷ்டிரர் கூற. இவன் போய் கேட்கிறான் காவலாளி கிட்ட போய், விதுரகிட்ட போய், ஐயா உன்னை
மன்னர் கூப்பிட்டுருக்காங்க, நீங்க அறிவாளி இல்லையா, ஒரு அறிஞர் இல்லையா, அதனால உங்களை கூப்பிட்டுருக்காங்க, நீங்க உடனே வரணுமா, அவருக்கு பிராபலங்கள் இருக்கு, அதை நிவேதனை பண்ணணும், கூப்பிடுறாரு, வாங்க அப்படின்னு கூப்பிடுறான். உடனே மன்னர் கூப்பிட்ட உடனே அவர் நிப்பாரா, உடனே அவரும் கிளம்பிட்டார். விதுரர் கிளம்பிட்டார், கிளம்பி போறார், அங்க போய் கேட்கிறார். அப்போ விதுரரை வந்து அழைக்கிறான் பாருங்க. விதுரா வா, உனக்கு மங்களம், பாண்டவங்களை சந்திக்க சஞ்சயனை தூதனாக அனுப்பி இருந்தேன் அல்லவா, அவன் பாண்டவர்களை சந்தித்து விட்டு சற்று முன் வந்து விட்டான். நாளை காலை சபையில் தர்மபுத்திரன் செய்தி அனுப்புவதாக அறிவிப்பதாக அவன் சொன்னான்றார். இப்போ கோபமா போயிட்டான் அவன். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல சஞ்சய், விதுரா, என்ன நடந்ததுன்னு தெரியல, தூக்கம் வரமாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரே கவலையா இருக்கு விதுரா, எனக்கு நான் என்ன பண்றேனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். யாருகிட்ட? விதுரர்கிட்ட, திருதராஷ்டிரர். அப்ப விதுரர் பேச தொடங்குறார். விதுரனை வந்து ரொம்ப புகழறார். நீ அறிவாளி இல்லையா, நீ அறிஞன் இல்லையா, நீ ஒரு மகான் இல்லையா, தத்துவங்களை தெரிஞ்சவன் இல்லையா, எனக்கு இது எனக்கு வந்து இது வந்து எனக்கு போக்கு, இந்த கவலையில இருந்து என்ன போக்குன்னு கேட்கிறார். உடனே விதுரர் பேசுறார். அரசே, நீங்க சொல்வது உண்மை, யார் யாருக்கும் தூக்கம் வராது தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். யார் யாருக்கெல்லாம் தூக்கம் வராது நம்ம சொல்ல முடியுமா? விதுரர் சொல்றாரு பாருங்க. யார் யாருக்கு தூக்கம் வராதுன்னா, திருடனுக்கு தூக்கம் வராதான், வேசிக்கு தூக்கம் வராதான், துரோகிக்கு தூக்கம் வராதான், நோயாளிக்கு தூக்கம் வராதான், மிகுந்த பற்று உள்ளவனுக்கு தூக்கம் வராதான். விதுரன் சொல்றான். அவனுக்கு நேரு மாதிரி ஒரு சக்கரவர்த்தி மன்னன், அவனுக்கு நேரையா சொல்றான், முகத்துக்கு நேரா சொல்றான். இவங்களுக்கு தான் தூக்கம் வராது, திருடனுக்கும் வேசிக்கும் துரோகிக்கும் நோயாளிக்கும் மிகுந்த பற்று உள்ளவனுக்கு மாத்திரம்தான் தூக்கம் வராது. நீங்க நல்லவர் தான், வல்லவர் தான், ஆனா அறநெறி தெரிஞ்சும் பார்வை இல்லாமல் போனதால் உங்களுக்கும் தர்மனுக்கும் வித்தியாசம் வந்து விட்டதுன்றான் விதுரன். மூஞ்சிக்கு நேரா சொல்றான். அதனாலதான் நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, தன்னுடைய மகன் கிட்டையும் சகினி கிட்டையும் நாட்டை ஒப்படைச்சிருக்கீங்க. நீங்க ஒழுங்கா நடத்திருந்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வருமா அப்படின்னு விதுரன் கேட்கிறான். என்ன அறிவாளின்னு சொன்னீங்களே, அது அறிஞன் சொன்னீங்களே, அறிஞனோட பண்பு என்ன தெரியுமா? அறிஞன்னா ஞானி, ஆத்ம ஞானம் தெரிஞ்சவன், தன்னை அறிதல், முயற்சி உடைவான், சகிப்புத்தன்மை, அறிநெறியில தெரிப்பான், இந்த மாதிரி உறுதியா இருப்பார்னா அறிஞன். அறிஞரை பத்தி ஒரு பெரிய பாடமே எடுக்கிறார். யாருக்கு? திருதராஷ்டிரர் கிட்ட. ரொம்ப அழகா இருக்கும், அதெல்லாம் படிக்க படிக்க ரொம்ப அழகா இருக்கும். அங்க 24வது பதத்துல சொல்றார் விதுரர். 2வது அத்தியாயத்துல 56வது பதத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையில சொல்லப்பட்டது அங்க சொல்றார். என்ன சொல்றாரு பாருங்க. துன்பம் ஏற்படும் பொழுது வருந்துவனாக இன்பங்களையும் நாட்டம் இல்லாதனும் அச்சம் கோபம் ஆசை இல்லாதனும் உறுதி கொண்ட உள்ளம் கொண்டவனாக இருப்பவனே முனிவன் என அழைக்கப்படுகிறான். இது ஸ்ரீமத் பகவத்கீதையில 2வது அத்தியாயத்துல 56வது பதத்துல சொல்லப்பட்டிருக்கு. விதுரர் வந்து திருதராஷ்டிரர் கிட்ட சொல்றார். இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு பாத்தீங்களா? அங்க போரே நடக்கல, அங்க வாரே நடக்காம இருக்கு. விதுரர் வந்து பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டதை இங்க சொல்றார். இது எப்படி பாருங்களேன், வித்தியாசமா இல்ல, முரண்பாடா இல்ல இது? விதுரர் நீதியில வாரே ஆரம்பிக்கல, இன்னும் போரே ஆரம்பிக்கல, போரே அறிவிக்கல, தூது போயிருக்கான் சஞ்சயன், அவ்வளவுதான். இந்த இடப்பட்ட நேரத்துல பகவத்கீதையை பத்தி சொல்றார். உங்களுக்கு என்ன மாதிரி புரிதல் இருக்கு? யாராவது விளக்க முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா? விதுரர் வந்து தர்மராஜருடைய பிறவிதானம் பிரபு. அவர் வந்து நீதி அறிந்தவர், நீதி அறிந்தவர். ஹரே கிருஷ்ணா. ஆனா பகவத்கீதை எப்ப பேசப்பட்டது? அது போர்க்காலத்துல பேசப்படும். இன்னொரு சூட்சம முறை மறந்துட்டீங்களே, இன்னொன்னு சொல்ல வந்து. ஏன்னா பகவத்கீதை கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடியே 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஸ்ரீமத் பகவத்கீதையை பகவான் இவனுக்கு கொடுத்துட்டார், சூரிய பகவானுக்கு உபதேசம் பண்ணார். இது யாருக்கு தெரியும் தெரியுங்களா? ஞானிகளுக்கு மட்டும்தான் தெரியும், ஞானிகளுக்கு மட்டும்தான் தெரியும், துஷ்டர்களுக்கு தெரியாது. பகவத்கீதைன்றது கோடான கோடி வருஷத்துக்கு முன்னாடி படைக்கப்பட்டதுன்றது யாருக்குமே தெரியல. ஆனா விதுரருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. ரொம்ப அழகா சொல்றார். 2வது அத்தியாயத்துல 56வது பதத்துல சொல்லப்பட்டிருக்கு, முனிவனை பத்தி சொல்றார். அந்த மாதிரி ஒரு ராஜ்யம் ஆள வேண்டியவன் நீ, ஆனா நீ ஆளலையே அப்படின்னு. அவன் தான் அறிஞன் அப்படின்ற. அறிவாளியை பத்தி சொல்றார், அறிவாளி பத்தி சொல்றார், ரொம்ப அழகா சொல்றார். அறிஞரை பத்தி நிறைய சொல்லிட்டே போறார். அது ஒரு பெரிய ஸ்டோரி. அதை பத்தி 37 பதம் வரைக்கும் அதுல சொல்லிட்டே வர்றார்.
38ல சொல்றார், அறிவலியை பத்தி சொல்றார். அறிவலினா யார் தெரியுமா? அறிவாளி என்பவன் அறிவு இல்லை என்பதை உணராமல் கர்வமாக இருப்பவன். அறிவாளி எப்பவுமே கர்வமா இருப்பான். ஏன்னா அவன் சத்துவ குணம். ஏன்னா பிராமணன் வந்து சத்துவ குணம் சொல்லப்படுது. சத்துவ குணத்துல பிராமணன் என்ன பண்ணுறமோ திமிரா தான் இருப்பான். நிறைய வேதம் படிச்சிருக்கிறேன், நிறைய இது பண்றேன், அப்படி இப்படி இருப்பான் சத்துவ குணத்துல இருக்கிறவன். அவன் அறிவாளின்னு நினைப்பான். அவன் கர்வம் இருக்குன்னு சொல்லப்படுது வேதம். அதையும் அழகா சொல்றாரு. கர்வமா இருப்பான். ஏழையாக இருந்தாலும் திமிராக நடந்து கொள்வான். ஏழையாக இருந்தாலும் திமிராக நடந்து வந்து 38வது பாத்துல சொல்லப்படுறாரு. அழகா சொல்றாரு. அறிவலி பத்தி நிறைய சாராம்சம் கொடுக்கிறார். 40ல சொல்றாரு பாருங்க, என்ன சொல்றாரு பாருங்க. 40வது பாகத்துல அறிவலி என்பவன் விரும்பத்தகாத மற்றும் தேவையில்லாத பொருட்களின் மீது ஆசைப்படுவான், விரும்பத்தக்க துய பொருட்களையும் புறக்கணிப்பான், அதாவது தன்னை விரும்பாதவனைகளையும் நாடுவான், விரும்புவர்களை வெறுப்பான், தன்னை விட வலிமையாளர்களை வெறுப்பான். ஒரு நீதி ரொம்ப அழகா சொல்றாரு. ரொம்ப அற்புதமா இருக்கு அந்த புக்கு. நான் நேத்தான் வாங்கினேன். ரொம்ப அற்புதமா இருக்கு. இதுல நீதிய ரொம்ப நல்லா படிக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்கு அதுல. சொல்லிக்கிட்டே போலாம். நாம எல்லாம் அறிவாளின்னு நினைக்கிறோம். அறிவாளினா கர்வம் அர்த்தமா. அது விதுரர் சொல்ற பாயிண்ட் பாருங்க. நிறைய சொல்றாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா 38 பதத்துல இருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 60 பதம் வரைக்கும் அறிவாளி பத்தி சொல்றாரு. அறிவாளி எப்படி நடந்துப்பான்றது உலகத்தை சொல்றாரு பாருங்க. 51ல சொல்றார், இரண்டை ஒன்றால் பிரித்தெறிந்து மூன்ற நான்காக்கி கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து, அதாவது 3ஐ 4இன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து 5ஐ வென்று 6ஐ அணிந்து கொண்டு 7ஐ கைவிட்டால் மகிழ்ச்சி அடையலாம். எவ்வளவு பெரிய சாராம்சம் கொடுக்குறான் பாருங்க. அதுக்கு காரணம் அதுக்கு விளக்கம் கொடுக்குறான் பாருங்க. 1 ஃபர்ஸ்ட் வந்து விவேகம், அது 1. 2வது வந்து பாத்தீங்கன்னா நல்லது கெட்டது 2. அது 3 என்னன்னு சொல்றாரு பாருங்க. நண்பர் பகைவர் நடுநிலையர், அது 3. 4 என்ன பாத்தீங்கன்னா சாம பேத தான தண்டம் என்ற 4 வகையான சமாளிக்கும் வழிகள். அது சாம பேத தான தண்டம் சொல்றாரு. அது வந்து 4 விதமானதான். 5வது என்ன ஐப்புலன்கள். இந்த ஐப்புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், உடன்படுக்கை போர். இது 6வது என்ன சொல்றாரு பாருங்க. 6ல என்ன சொல்றீங்கன்னா உடன்படுக்கை போர், அணிவகுத்து முன்னேறுதல், தன் வசம் உள்ள பகுதியை காத்து கொண்டு சாதகமான காலம் வருவரை காத்திருத்தல், வஞ்சகம், அடைக்கலம் கிடைக்கக்கூடிய இடம். இது 6ன்ற. 7வது சொல்றார், பொன்னாசை, சூதாட்டம், வேட்டையாடுதல், குடிப்பழக்கம், கடுஞ்சொல் சொல்லுதல், கடுமையாக தண்டித்தல், அது செல்வத்தை விரயம் செய்தல். இந்த 7 ரொம்ப அழகா இதுல வந்து விளக்கம் கொடுக்குறாரு. இந்த 7 விதமான இந்த 7 சாராம்சத்திலையும் ஒண்ணு ஃபர்ஸ்ட் விவேகம், நல்லது கெட்டது 2ன்றார். 3வது பாருங்க நண்பருக்கு பகைவர் நடுநிலை என்றார். அது ரொம்ப சிம்பிளா வந்து அவருடைய செய்யுள்ள சொல்லியிருக்காரு. 2ஐ ஒன்றால் பிரித்தெடுத்து 3 4ஆக்கி கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து 5ஐ வென்று 6ஐ அணிந்து கொண்டு 7ஐ கைவிட்டால் மகிழ்ச்சி அடைவான். எப்படிப்பட்ட விளக்கம் பாருங்க. ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க ஞானிகள் இல்லைங்களா? இதனோட பத்தி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அதே மாதிரி உத்தவ கீதையிலையும் பாருங்க ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. எல்லாம் வாங்கி படிங்க, பயனடையலாம். ஹரே கிருஷ்ணா. 33வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு ஹரே கிருஷ்ணா. பிரபு ஹரே வாசிங்க. ஹரிங்க வாசிங்க. மொழிபெயர்ப்பு. இவ்வாறாக பரமபுருஷ பகவானுடைய சக்தியின் வலிமையால் இவை அனைத்தும் ஒன்றாக இணைக்கப்பட்ட பொழுது சிருஷ்டி, உபசிருஷ்டி ஆகியவற்றின் மூலமாக இப்பிரபஞ்சம் தோன்றியது என்பதில் சந்தேகம் இல்லை. பொருளுரை. பரமபுருஷ பகவான் அவரது பல்வேறு சக்திகளை சிருஷ்டியில் தீவிரமாக ஈடுபடுத்துகிறார் என்பது இப்பதத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அவரே ஜட படைப்புகளாக உருமாறி விடுகிறார் என்பது இதன் அர்த்தமல்ல. அவரது பல்வேறு சக்திகளின் மூலமாகவும் அவரது விரிவங்கங்களாலும் தம்மை அவர் விரிவடச் செய்கிறார். பிரம்மஜோதி என்னும் ஆன்மீக வானத்தின் ஒரு மூலையில் சில சமயங்களில் ஆன்மீக மேகம் ஒன்று தோன்றுகிறது. இவ்வாறு மறைக்கப்பட்ட பாகம் மக தத்துவம் என்று அழைக்கப்படுகிறது. அதன் பிறகு பகவான் அவரது விரிவங்கமாகிய மகாவிஷ்ணுவின் உருவில் மக தத்துவத்தின் நீருக்குள் பள்ளி கொள்கிறார்.
அந்த நீர் காரண ஜலம் என்று அழைக்கப்படுகிறது. காரண ஜலத்திற்குள் மகாவிஷ்ணு உறங்கும் பொழுது எண்ணில் அடங்காத பிரபஞ்சங்கள் அவரது சுவாசத்துடன் வெளிப்படுகின்றன. இப்பிரபஞ்சங்கள் மிதந்த வண்ணமாக காரண ஜலம் முழுவதும் பரவியுள்ளன. அவை மகாவிஷ்ணுவின் ஒரு சுவாச காலத்திற்கு மட்டுமே இருக்கின்றன. ஒவ்வொரு பிரபஞ்சத்தின் உள்ளேயும் அதே மகாவிஷ்ணு மீண்டும் கர்ப்போத கசாய விஷ்ணுவாக நுழைகிறார். அங்கு அவர் பாம்பை போன்ற சேஷ அவதாரத்தின் மீது பள்ளி கொள்கிறார். அவரது நாபியிலிருந்து ஒரு தாமரை தண்டு முளைத்து அதன் மீது பிரபஞ்சத்தின் தலைவரான பிரம்மா பிறக்கிறார். பிரம்மா எல்லா வகையான ஜீவராசிகளையும் அவர்களுடைய வெவ்வேறு ஆசைகளுக்கு ஏற்ப வெவ்வேறு வடிவங்களில் படைக்கிறார். அவர் சூரியன், சந்திரன் போன்ற பிற தேவர்களையும் கூட படைக்கிறார். எனவே பகவத்கீதையில் 9.10 உறுதிப்படுத்தப்பட்டு உள்ளதை போல படைப்பின் முக்கிய பொறியியலாளராக அல்லது என்ஜினியராக இருப்பவர் பகவானே ஆவார். அவரே எல்லா வகையான அசையும் அசையாத சிருஷ்டிகளை உண்டாக்கும்படி ஜட இயற்கைக்கு கட்டளை எறிகிறார். ஜட படைப்பின் 2 விதம் உள்ளன. ஒன்று பிரபஞ்சங்களின் மொத்த படைப்பு. மேலே குறிப்பிடப்பட்டுள்ளதை போல் இது மகாவிஷ்ணுவால் செய்யப்படுவதாகும். மற்றது தனிப்பட்ட ஒரு பிரபஞ்சத்தின் படைப்பாகும். இவ்விரண்டும் பகவானாலேயே செய்யப்படுகின்றன. இவ்வாறு நாம் காணும் பிரபஞ்சம் தோற்றத்திற்கு வருகிறது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்ஸ் சொல்லாதீங்க, பகவானுக்கு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த இடத்துல மகா தத்துவத்தை பத்தி எப்படி வந்தது அப்படின்றத இந்த இடத்துல நம்ம ஸ்ரீல பிரபுபாதா ரொம்ப ரொம்ப அழகா பொருளுரையில விளக்கம் பண்றாரு. மக தத்துவத்தை பத்தி நாம நல்லா விளக்கி படிக்கலாமா? இப்போ கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். மக தத்துவம்னா நம்ம என்ன சொல்லப்படுது? யாராவது இந்த புக்ல படிச்சிருக்கீங்க, இப்போ ஒரு அளவுக்கு தெரிஞ்சிருக்கீங்க, இன்னும் விரிவா படிக்கலாம். இப்ப சில பிரபுபாதா விளக்கம் கொடுத்திருக்கிறார். இந்த விளக்கத்துக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். மகத்தத்துவம் எப்படி வந்தது? யாராவது சொல்ல முடியுமா? தத்துவங்கிறது ஜட இதுதான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மகத்தத்துவம் ஆகாசத்துல இருந்து வந்தது. ஆகாசம், அதுல சப்தம், அதுல இருந்து ஒண்ணுன்னா பிரிஞ்சு வரும்போது மகத்தத்துவம் வந்தது. ஓகே, இது நம்ம குத்தாம் பதிப்பா சொல்லிட்டு இருக்கிறோம். ஓகே, இப்ப படிக்கிறேன், நல்லா அழகா படிக்கலாம். இதை சொன்னா ஒரு புரிஞ்சுக்கலாம். நான் படிச்சே சொல்றேன். நான் மகத்தத்துவம் எப்படி வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, சிருஷ்டி காலம் வந்தவுடன் விஷ்ணுவிடம் இருந்து மகத்தத்துவம் வருகிறது. இதுவே 3 குணங்களை கொண்டு வருகிறது. சத்துவம், ரசோ, தமஸ் என்ற முக்குணங்கள் கொண்டது. இந்த 3 குணங்களுக்குமே பஞ்சேந்திரியங்கள் இயங்குகிறது. அதாவது இந்த பஞ்சம், அதாவது இந்த உடல். தமஸ் குணம் சப்தத்தை உண்டு பண்ணுகிறது. சில பிரபுபாதா இது விளக்கம் கொடுக்கிறார். தமஸ் குணம் சப்தத்தை உண்டு பண்ணுகிறது. சப்தத்திலிருந்து ஆகாயம் தோன்றுகிறது. ஆகாயம் தமஸ் காரணமாக ஸ்வரிதம், அதாவது தொடு உணர்வு என்ற தன் மாத்திரையை உண்டாக்குகிறது. சபைத்தினர் வாயு உண்டாகிறது. வாயுவிற்கு சர்வ குணம், அதாவது சர்வ குணமும் குணமாகவும் சொல்லப்படுது. இந்த வாயுவானது ஆகாயத்தில் சூடப்பட்டு மாற்றம் உண்டாகி ரூபம் என்ற தன்மை அடைந்து ரூபத்தினால் தேஜை உண்டாகிறது. சூதல ரூபங்கள், ஆகாசம் முதலிய பஞ்ச மகாபூதங்கள், சப்தம் போன்ற குணங்கள் உணரப்படும். இவ்வாறு தமச அகங்காரம் என்பதிலிருந்து பஞ்ச மகாபூதங்கள் உற்பத்தியாகும். சாத்வீக அகங்காரத்திலிருந்து 10 அதிர்ஷ்ட தேவதைகள் உண்டாயின. சாத்வீக அகங்காரம் ரொம்ப அழகா புரிஞ்சுங்க. சாத்வீக அகங்காரம்னா தெய்வீகமான அகங்காரம். பொய் அகங்காரம் சொல்லப்படுது, அது பௌதீகம். சாத்வீகமான அகங்காரத்திலிருந்து 10 அதிர்ஷ்ட தேவதைகள் உண்டாயின. இதை தவிர மனஸ் என்ற 16வது தத்துவம் சத்வீகத்திலிருந்து உண்டாகின்றன. புராணங்களை கேட்டுக்கொண்டிருந்த மைத்திரியர் அழகான கேள்வி ஒன்றும் கேட்கிறார். இந்த மகா தத்துவத்தை பத்தி விஷ்ணு புராணத்துல ரொம்ப அழகா சொல்லப்படுறது. இதை நான் ஒரு இடத்துல கோடிச்சு நான் ஞாபகம் வச்சிருந்தேன். அதுதான் அந்த டக்குன்னு அதை எடுத்து படிக்கிறேன். முனிவரே, பரபிரம்மன் குணங்களுக்கு பரிமாணங்களுக்கு இல்லாதது. அதற்கு சிருஷ்டி, சிதி, சம்ஹாரம் போன்ற தொழிலை எப்படி பொருந்தும்?
பராசரர் சொல்றார், பதில் கூறுகிறார், முனிவரே, இந்த நல்லதொரு கேள்வி விஷ்ணுவிடம் படைத்தல் காத்தல் அழித்தல் என்பனவை இயற்கையாக உள்ளவை. பிரம்மாவாக இருந்த விஷ்ணு உலகை படைக்கிறார் அல்லவா? அந்த பிரம்மாவின் ஆயுள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளவும். பிரம்மா உலகை படைக்கிறார் என்பதின் பொருள் அந்த தொழிலை செய்யும் போது அந்த பெயர் பிரம்மா என்பதாகவும் சொல்லப்படுது. ஏன்னா நம்ம பிரம்மாவோட லைஃபை பத்தி நாம 4வது அத்தியாயத்துல ஸ்ரீமத் பகவத்கீதையிலே பகவான் நம்ம கொடுத்திருக்கிறார் இல்லைங்களா? அதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறாரு பாருங்க. பராசரர் என்ன சொல்றாரு பாருங்க. 15 நிமிடங்கள் கொண்டது ஒரு கஷ்டைன்றார். 30 கஷ்டைகள் கொண்டது ஒரு கலைன்றார். 30 கலைகளை கொண்டது ஒரு முகூர்த்தன்றார். 30 முகூர்த்தங்கள் கொண்டது ஒரு தினம்ன்றார். மனிதர் கால அளவுகள் பாருங்க. 15 தினங்கள் கொண்டது ஒரு பட்சம், 2 பட்சங்கள் கொண்டது ஒரு மாதம், 6 மாதங்கள் கொண்டது ஒரு அயனம், 3 அயனம் கொண்டது ஒரு வருடம். பராசர் ரொம்ப அழகா சொல்ற. அயனங்கள் உத்தராயணம் தட்சாயணம் எனப்படும். தட்சாயணம் தேவருக்கு இரவாகவும் உத்தராயணம் பகலாகவும் இருக்கும். மனிதர்கள் ஒரு வருடம், தேவர்களின் ஒரு வரநாளாகும். இப்படி கணக்கிட்டால் தேவர்கள் கணக்கில் 12 வருடங்கள் கூடியது ஒரு சதுரயுகம். ரொம்ப அழகா இதுதான் மகத்தத்துவம் அங்கம்தான் உருவாகுது சரிங்களா? ஆனா நம்ம சில பிரபுபாதா இதுக்கு ஒரு தனி ஒரு புக் எழுதிருக்காங்க. ரொம்ப அற்புதமா இருக்கு. அந்த மகத்தத்துவத்தை பத்தி எழுதியிருக்காரு. அந்த புக்ல தான் இந்த பாட்டு நான் படிக்கிறேன். அவ்வளவு அருமையா இருக்கும். நிறைய விஷயங்கள் இருக்கும் அதுல மகத்தத்துவத்தை பத்தி. இன்னும் நிறைய விளக்குறார். பராசரர் என்ன பேசினார், சைனவர் என்ன பேசப்பட்டார், அதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும். ரூப கோசாமி இதுல என்ன கருத்து கொடுக்குறாருன்றது ரொம்ப அழகா இருக்கும். அதெல்லாம் வாங்கி படிங்க. ஹரே கிருஷ்ணா. 34வது பதம் என்ன சொல்றது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இதை படிக்கிறீங்களா? இந்த பதம் நான் படிக்கிறேன் பிரபுஜி. மொழிபெயர்ப்பு. இவ்வாறாக பிரபஞ்சங்கள் அனைத்தும் ஆயிரக்கணக்கான யுகங்களாக நீருக்குள் காரணக்கடலினுள் மூழ்கி கிடந்தன. ஜீவராசியின் இறைவனான பகவான் அவை ஒவ்வொன்றிலும் புகுந்து அவற்றை சுறுசுறுப்பாக இயங்கும்படி செய்தார். பொருளுரை. பகவான் மற்றெல்லா ஜீவன்களுக்கும் தலைவராக இருப்பதால் இங்கு அவர் ஜீவன் என்று விவரிக்கப்படுகிறார். வேதங்களில் அவர் மற்றெல்லா நித்தியர்களுக்கும் தலைவர் என்ற அர்த்தத்தில் நித்திய என்று விவரிக்கப்பட்டுள்ளார். ஜீவராசிகளுடனான பகவானின் உறவு தந்தைக்கும் மகன்களுக்கும் இடையில் உள்ளதை போன்றதாகும். மகன்களும் தந்தையும் குணத்தில் ஒன்றானவர்கள். ஆனால் தந்தை ஒருபோதும் மகன் இல்லை. அதுபோலவே மகனும் உற்பத்தி செய்பவரான தந்தை அல்ல. எனவே மேலே குறிப்பிட்டுள்ளதை போன்று பகவான் கர்ப்போத கசாயி விஷ்ணுவாக அல்லது இரண்ய கர்ப்ப பரமாத்மாவாக ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்குள்ளும் புகுந்து ஜட இயற்கையின் குப்பையினுள் ஜீவராசிகளை படைத்து அதை இயங்கச் செய்கிறார். இது பகவத்கீதையில் 14.3 உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு முறையும் ஜட சிருஷ்டி அழிக்கப்படும் பொழுது எல்லா ஜீவராசிகளும் பகவானின் உடலுக்குள் ஒடுங்கி விடுகின்றன. சிருஷ்டிக்கு பின் மீண்டும் அவை ஜடசக்தியினுள் புகுந்து விடுகின்றன. எனவே பௌதிக இருப்பில் ஜடசக்தியானது ஜீவராசிகளின் தாயை போல் காணப்படுகிறது. பகவான் தந்தையாவார். இயக்கம் உண்டாகும் பொழுது ஜீவராசிகள் காலத்திற்கும் சக்திக்கும் கீழ்ப்பட்டு அவைகளின் இயல்பான செயல்களை விழிப்படைய செய்கின்றன. இவ்வாறாக பல வகைப்பட்ட ஜீவராசிகள் தோன்றுகின்றன. எனவே ஜட உலகின் எல்லா இயக்கங்களுக்கும் பகவானே முடிவான காரணமாக இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகா, ரொம்ப அழகா படிச்சீங்க மாதாஜி. அதாவது ரொம்ப அழகா சொல்றாரு. தத்துவத்து மூலியமாக சொல்றாரு. ஜீவராசி இறைவனே பகவான் அவை ஒவ்வொன்றும் புகுந்து அவற்றை சுறுசுறுப்பாக இயக்கும்படியும் செய்தார் அப்படின்றார். அதுதான் பகவான் ஸ்ரீமத் பகவத்கீதையில ரொம்ப அழகாக நமக்கு நிறைய தத்துவங்கள் 6 தத்துவத்தையும் விளக்குறார். அதே மாதிரி கர்ம யோகத்தையும் கொடுக்குறார், ஞான யோகத்தையும் கொடுக்குறார், பக்தி யோகத்தையும் கொடுக்குறார், ராஜ யோகத்தையும் கொடுக்குறார், 4வதா கொடுக்குறது ராஜயோகம் கொடுக்குறார். எவ்வளவு சாராம்சம் பாருங்க. ஆனா சில பிரபுபாதா என்ன சொல்றார், பகவத்கீதையை மட்டும் படிங்க, அதுல படிச்சாவே போதும், வேதம் படிக்க தேவையில்லை, உபநேசங்கள் படிக்க தேவையில்லை, எல்லாமே இதுல சாராம்சமே இருக்குன்ற. அவ்வளவு சாராம்சம் இருக்கு அதுல கீதையில. ஏன்னா இதே மாதிரிதான் உத்தவ கீதையிலையும் பாத்தீங்கன்னா பகவான் ரொம்ப அழகா அதை கொடுக்குறாரு. உத்தவ கீதையிலையும் பாத்தீங்கன்னா ஆத்மாவை பத்தி சொல்றார் பகவான், ரொம்ப அழகா அற்புதமா கொடுக்குறாரு.
அதுல என்ன சொல்றாருன்னா, வேத சாஸ்திரங்கள் என்னுடைய கட்டளை தாம் அப்படின்றார். யாரு? பகவான் சொல்றார், கண்ணபிரான் பகவான் சொல்றார். ஆகவே அவற்றின் சொன்னபடி மனிதன் நடக்க வேண்டும். மனிதன் செய்ய வேண்டிய புனித செயல் 3 வகைப்படும்ன்றார். மனிதன் செய்ய வேண்டிய செயல், இது நல்லா உன்னிப்பா நோட் பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த உத்தவ கீதையில பகவான் சொல்லப்பட்டார். ஆத்ம தத்துவத்தை சொல்லும் போது ஆன்மானா என்னன்றத உத்தவ கீதையில பகவான் கொடுக்கிறார். இப்ப நாம ஸ்ரீமத் பகவத்கீதையில படிச்சிருக்கோம், இதை பத்தி ஓரளவுக்கு படிச்சிருப்போம். ஆனா உத்தவ கீதையில ரொம்ப அழகா கொடுக்கிறார். அஞ்சனா அப்படின்றார். அஞ்சனான்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, அவசியம் செய்ய வேண்டிய செயலாது. அதாவது அஞ்சனான்னு சொல்லப்படுது செய்ய வேண்டிய செயலாது. நம்ம அகர்ம பணி இல்ல. அகர்ம பணி செய்யக்கூடிய செயல், சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்கள் செய்ய வேண்டிய செயல், அது அகர்ம பணி. ஆனா இது சொல்றாரு, என்ன சொல்றாரு பாருங்க, அந்தணர்கள் தினந்தோறும் 3 வேளையும் சந்தியாவந்தனம் செய்ய வேண்டும். அமாவாசை, மாத பிறப்பு முதலிய தினங்களில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இது அஞ்சனா அப்படின்றது. அஞ்சனான்னு சொல்றாரு. இது 1வது நிலை. 2வது நிலை என்னன்னா அனுக்சனான்னு சொல்றாரு. அனுக்சனா பத்தி என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, 2வது நிலை, இது எல்லா காரியங்கள் உதாரணமாக கோயிலுக்கு சென்று பகவானை வணங்குதல், கோயில்களை முழுகி சுத்தம் செய்தல், பூக்களை தொடுத்து பகவானுக்கு அர்ப்பணித்தல், அதே மாதிரி வேதம் ஓதுதல். சோ இந்த மாதிரி செயல்களை செய்யறது அனுக்சனான்னு சொல்லப்படுது. 3வது நிலை சொல்றார் பகவான் உத்தவ கீதையில, கமயம் சொல்றார். கமயம்னா இந்த சொற்கள் 2 வகையாப்படுமா. கமயம்னா என்ன சொல்றதுன்னா, 1 சொல்றார், ஃபர்ஸ்ட் திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்பதற்காக நேர்ந்து கொண்டு பகவானுக்கு விசேஷ பூஜை, ஹேமம் முதலியவை செய்தல். இது கமயம்ல வருது. இது 1. 2வது பாத்தீங்கன்னா, ஜாதக தோஷம், செவ்வாய் தோஷம், சனி திசை முதலியவற்றை பரிகாரமாக நேர்ந்து கொண்டு பகவானுக்கு விசேஷ பூஜை செய்து ஏம முதலியவை செய்தல். இதுல வருது, காமியம்ல வருது. இது 3 தன்மை. அஞ்சனா, அனுச்சனா, காமியம். இந்த 3ல சொல்றார். சொல்லிட்டு இதுல விளக்கம் கொடுக்கிறார் பாருங்க. முதல்ல அஞ்சனால சொல்றார். என்ன சொல்றாரு பாருங்க, இவற்றை செய்தால் புண்ணியம் கிடையாதான். எது ஃபர்ஸ்ட் சொன்னது என்ன ஞாபகங்களா? ஒரு அந்தனர் தினந்தோறும் சந்தியாவந்தனம் செய்யணுமா, அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக திதி கொடுக்கணுமா, மாத பிறப்பு வரக்கும் போது, ஒரு மாசம் தொடங்கும் போது, தமிழ் மாசம் தொடங்கும் போது கண்டிப்பாக திதி கொடுக்கணுமா முன்னோர்களுக்கு. இது ஒரு அந்தனர் செய்ய வேண்டிய கடமை. இது அஞ்சனான்னு சொல்லப்படுது. இவற்றை செய்தால் புண்ணியம் கிடையாதான். நல்லா புரிஞ்சுங்க, புண்ணியம் கிடையாது. ஆனா செய்யாவிட்டால் பாவம் உண்டாம். எப்படி பாருங்க, எப்படிப்பட்ட விஞ்ஞானம் பாருங்க. இவற்றை செய்தால் புண்ணியம் கிடையாது, நமக்கு நம்மளுடைய கடமைன்னு சொல்றார் பகவான். அது நம்ம தாய் தந்தரிக்கு செய்ய வேண்டிய, மூதாதையர்கள் செய்ய வேண்டிய கடமை சொல்றாரு. அதை பிரதிபலன் எதிர்பார்த்து செய்யக்கூடாதுன்றத ரொம்ப அழகா விளக்கமா கொடுக்குறாரு. ரொம்ப அழகா விளக்கமா கொடுக்குறாரு. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் மியூட் பண்ணீங்க. அப்போ அஞ்சனான்னு சொல்லப்படுது, இவற்றை செய்தால் புண்ணியம் கிடையாது, செய்யாவிட்டால் பாவம் உண்டுன்றார். அப்போ பிரதிபலன் எதிர்பார்க்காம தன்னுடைய கடமை, அதுதான் நம்மளுடைய தர்மம் சொல்றார். ரொம்ப அழகா விளக்குறார். அனுச்சனான்னு சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா, இவற்றை செய்தால் புண்ணியம் உண்டு, செய்யாவிட்டால் பாவம் கிடையாது. இது ஒரு சூஸ்திரம் பாருங்க. அதுக்கு என்ன சொல்றாரு அனுச்சனா? என்ன சொன்னாரு, இவை எல்லாம் நல்ல காரியங்கள். உதாரணமாக கோயிலுக்கு செல்றது, பகவானை வணங்குறது, கோவில்ல போய் சுத்தப்படுத்துறது, கோவிலுக்கு பூக்களை போய் ஜோடிக்கிறது, இந்த மாதிரி பகவானுக்கு பாராயணம் பண்றது, இதெல்லாம் என்ன சொல்றாரு பாருங்க அனுஷ்டானால, இவற்றை செய்தால் புண்ணியம் உண்டு, செய்யாவிட்டால் பாவம் கிடையாது. அது நீ செஞ்சாலும் சரி, செய்யனாலும் சரி, பிரச்சனை இல்லைன்ற. எப்படி இது பாருங்க, ரொம்ப அழகா கொடுக்கிறார். செஞ்சா புண்ணியம் உண்டு, செய்யாம இருந்தாலும் பாவம் இல்லை. அப்ப எதுக்கெல்லாம் என்ன கோவிலுக்கு வர? நான் உனக்குள்ளேயே இருக்கேன். உன்னுடைய அருவாதிய தன்மையில வெளியே சுத்தின்னு இருக்கேன், உனக்குள்ளேயே இருக்கேன்டான்ற. ரொம்ப அழகா சொல்ல. கோவிலுக்கு வந்தீங்கன்னா சுத்தப்படுத்து, எனக்கு பாராயணம் பண்ணு, எனக்கு பணிவிட பண்ணு, அதுதான் நம்ம கோயிலுக்கு போகணும். கோயில போய் முறையிடக்கூடாதுன்ற.
உனக்குள்ளேயே நான் இருக்கிறேன். இதுதான் அனுக்ஷனான்னு சொல்றேன். இவற்றை செய்தால் புண்ணியம் உண்டு, ஆனா செய்யாவிட்டாலும் பாவம் கிடையாதுன்றார். பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ரொம்ப அழகா கொடுக்கிறார். இதுல இன்னொன்னு சொல்றாரு பாருங்க. அது 3வது பாருங்க. நம்ம என்ன படிச்சோம்? கமயம். 3வது என்ன சொல்றார்? இவற்றை செய்தால் புண்ணியம் கிடையாது, செய்யாவிட்டால் பாவம் கிடையாது. எப்படி சொல்றாரு பாருங்க. அது என்ன சொன்னோம்? திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்பதற்காக நேர்ந்து கொண்டு பகவானுக்கு விசேஷ பூஜை யாமம் முதலில் செய்தல், இது ஒண்ணு. 2வது, ஜாதக தோஷம், செவ்வாய் தோஷம், சனி திசை ஆகியவற்றை பரிகாரம் நேர்ந்து கொண்டு பகவானுக்கு விசேஷ பூஜை யாமம் முதலில் செய்தால், இந்த 2மே செஞ்சா புண்ணியம் கிடையாதான். செய்யாவிட்டால் பாவம் கிடையாதான். அப்போ தேவர்கள் வழிபாடு பண்றது தேவையில்லை அப்படின்றார். என்ன வணங்குறது பிரதிபலன் பார்க்காம வணங்குன்றார். இதுல ரொம்ப அழகா கொடுக்கிறார். எது எதுக்கு வணங்கணும், எது எதுக்கு வணங்கக்கூடாது, இது செஞ்சா பாவம் இல்லை, அது உன்னுடைய கடமைன்றார், தர்மம்ன்றார். அனுச்சனால என்ன சொல்றாரு பாருங்க. அனுச்சனால இவற்றை செய்தால் புண்ணியம் உண்டு, செய்யாவிட்டாலும் பாவம் இல்லை அப்படின்றார். நீ செய்யலனாலும் பரவாயில்லை, என்ன கோயில்ல வழிபாடு பண்ண அவசியம் இல்லை, அது பாவம் இல்லை, ஆனா புண்ணியம் உண்டுன்றார். அப்ப கமயத்துல இப்படி சொல்றாரு பாருங்க. கல்யாணம் பண்ணிக்கலாம், தோஷம் வரும், இந்த வரும், அது வரும், இதை வரும், செய்யறது புண்ணியமே கிடையாதான். செய்யாவிட்டாலும் பாவமே கிடையாது. அப்ப என்ன சொல்றாரு பாருங்க. இந்த செயலுக்கு செய்தாலும் கடனுக்கு செய்தாலும் கூட செய்யக்கூடாது, ஆசையுடன் மகிழ்ச்சியோடு திருமாலின் மகிழ்ச்சிக்காக செய்ய வேண்டும். எதுவா இருந்தாலும் பகவானை மையப்படுத்தி செயல்படணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எவ்வளவு விஷயம் சொல்றா பாருங்க. என்ன சொல்றாரு பாருங்க. இந்த பதத்துல இவ்வாறாக பிரபஞ்சங்கள் அனைத்தும் ஆயிரக்கணக்கான யுகங்கள் நீருக்குள் அதாவது மூழ்கி கிடந்தனர். ஜீவராசிகள் இறைவனான பகவான் அவை ஒவ்வொன்றையும் புகுத்து அவற்றிலிருந்து சுறுசுறுப்பாக இயக்கும்படியும் செய்தார். செஞ்சு வேதங்கள் மூலியமாக நமக்கு நிறைய உபநேசங்கள், தத்துவத்தை கொடுக்கிறார். 6 விதமான தத்துவத்தையும் கொடுக்கிறார் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப அடுத்த பதம் 35வது பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது யாராவது படிக்கிறீங்களா? பிரபுஜி யாரும் படிக்கலைன்னா நான் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா பிரபுஜி? ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. பகவான் மகாவிஷ்ணு காரண ஜலத்தில் பள்ளி கொண்டிருந்தாலும் அதிலிருந்து வெளியேறி தம்மை ஹிரண்ய கர்ப்பராக பிரித்து கொண்டு ஒவ்வொரு பிரபஞ்சத்துக்குள்ளும் புகுந்து ஆயிரக்கணக்கான கால்கள், கரங்கள், வாய்கள் மற்றும் தலைகள் முதலியவைகளை கொண்ட விராட் ரூபத்தை மேற்கொண்டார். பொருளுரை. ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்குள்ளும் உள்ள கிரக அமைப்புகள் பகவானுடைய விராட் ரூபத்தின் பிரபஞ்ச தோற்றம். வெவ்வேறு பாகங்களாக அமைந்துள்ளன. அவை பின்வருமாறு விவரிக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பொருளுரை படிக்கிறீங்களா? பொருளை படிச்சாச்சேன் பிரபுஜி. ஒவ்வொரு பிரபஞ்சத்துக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இடத்துல விராட் ரூபத்துல பத்தி ரொம்ப அழகா தெரிஞ்சிருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, விராட் ரூபத்துல அர்ஜுன பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்றான். எப்படிப்பட்ட பிரார்த்தனை பாருங்க. அதாவது ஒரு சூரியனை நம்ம கண்ணால பாக்குறதே நமக்கு கண்ணெல்லாம் கூசும், ஒரு சூரியனை பாக்குறதுக்கு. ஆனா அவன் சொல்றான், நான் பல்லாயிரக்கணக்கான சூரியனை பார்த்தேன் அப்படின்றான். எங்க? பகவானுடைய கண்கள்ல பார்த்தேன்றான். பல்லாயிரக்கணக்கான சூரியனை பார்த்தேன்றான். எப்படி இருக்கு பாருங்க. ஒரு சூரியனை பாக்குறதுக்கே நம்ம கண்ணு கூசுது. ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான சூரியனை நான் கண்ணுல பார்த்தேன், அவருடைய உடம்புல பார்த்தேன், கண்ணுல பார்த்தேன். அப்போ அவனுக்கு என்ன மாதிரி அவருக்கு அந்த பவர் கொடுத்துருக்காரு பாருங்க. பாக்குற சக்தியை கொடுத்துருக்காரு பகவான் அவனுக்கு. அவன் ஒரு பௌதிகமானவன், ஒரு நரன், அதாவது மனிதன். அவன் ஒரு மனிதனுக்கு அந்த பாக்குற சக்தி அவனுக்கு கொடுத்துருக்காரு பகவான். ஏன் அதை கொடுக்கிறார்? பகவானுடைய பகவத் பக்தன் அவன், பகவத் பக்தன் அவன் அர்ஜுனன். அது எல்லாருக்கும் கிடைக்கும், அர்ஜுனுக்கு மாத்திரம் கிடையாது. அதான் பகவத்கீதை தொடங்கும் போதே நம்மளுடைய சங்கராச்சாரியா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லிருக்காரு? எல்லாமே நாம அர்ஜுன மனநிலையிலிருந்து நாம அந்த ஸ்லோகங்கள்லாம் படிக்கணும், அதை கேட்கணும், கீதையை கேட்கணும். 11 அத்தியாயத்துல விராட் ரூபத்தை பத்தி ரொம்ப அழகா நம்ம படிச்சிருக்கோம். இப்ப பகவான் எப்படி இருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேதங்கள் மூலியமா நாமளே ஒரு யூகிச்சு சொல்றோம். பகவான் இப்படி அழகா இருப்பாரு, இப்படி அழகா இருப்பாங்க, இந்த மாதிரி இருப்பாங்க, கால் இப்படி இருக்கும், கை இப்படி இருக்கும், முகம் இப்படி இருக்கும், உடல் இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணுவோம்.
ஆனா பகவானுடைய அந்த காலத்துல எப்படி இருந்தார்ன்றது ஒரு விக்கிரகமே இப்பவும் இருக்குது. அது யாருக்கா தெரியுமா? பகவான் எப்படி இருந்தாரோ, பகவான் கூட யாரு வாழ்ந்தாங்களோ அவங்களால சொல்லப்பட்ட ஒரு விக்கிரகம் இப்பவும் இருக்கு குஜராத்ல. அங்கிருந்து கொண்டு வந்து இப்ப ராஜஸ்தான்ல வச்சுட்டாங்க அந்த சிலைய, விக்கிரகத்தை. யாருக்கா தெரியுமா? அந்த கோவிலை பத்தி தெரியுமா? இல்ல பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இது ராஜஸ்தான்ல இருக்கு. ஜெய்ப்பூர்ல இருந்து பக்கத்துல இருக்குது. தேவாஜின்னு சொல்லுவாங்க அந்த கோவில் பேர். தேவ்ஜி தேவாஜியில தேவ்ஜின்னு சொல்லுவாங்க. ஜெய்ப்பூர்ல இருந்து அந்த கோவில்லாம் போய் பார்க்கணும், உண்மையிலே பார்க்கணும். இது யாரு சொல்லப்பட்டதுன்னா பகவான் கிருஷ்ணருடைய மருமகளால அது பிரதிஷ்டிக்கப்பட்டது அந்த விக்கிரகத்தை. எல்லா கோவில்லையும் மூலஸ்தானத்துல பகவான் இருப்பார். ஆனா இந்த கோவில்ல மூலஸ்தானத்திலே பகவான் இருக்க மாட்டார். கருவறையில இருக்கவே மாட்டார். கருவறையில வெளியே தான் நிற்பார் பகவான். ரொம்ப அற்புதமா இருக்கு அந்த கதை. அந்த அந்த இடம், அந்த கோவிலே பாத்தீங்கன்னா. அந்த மூல சிற்பத்தை செதுக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணரோட பேரன். பகவான் கிருஷ்ணரோட பேரன். அப்ப அவன் பேராதான் அந்த கோவிலே வந்து தேவாஜின்னு பேர் வச்சாங்க அவருக்கு. அவருடைய பேர்ல வச்சுறாங்க. பஜரனவில் சொல்லப்படும் அவருடைய பேர் வந்து கொல்லு பேரன், அதாவது கொல்லு பேரன் சொல்லப்படுவாங்க பஜரன். அவரோட தாயார் வந்து பாத்தீங்கன்னா பிருந்தாவனத்துல வந்து வாழ்ந்தாங்க. அதாவது அவர் மாமனாரை பத்தி தத்ரூபமா அவங்க வர்ணிக்கிறாங்க, ரொம்ப அழகா வர்ணிக்கிறாங்க. எப்படி வர்ணிக்கிறாங்க பாருன்னா, அவங்க வர்ணிக்கும் போதே அந்த சிலையை செய்யறாங்க, அந்த சிலையை வடிக்கிறாங்க. அப்போ முதல் ட்ரிப் அந்த சிலையை செஞ்சு கொடுக்குறாங்க. அப்போ அந்த தாய் சொல்றாங்க, பகவானுடைய பாதம் மாத்திரம்தான் பகவான் மாதிரியே இருக்கு, அவருடைய பாதம் மாத்திரம்தான், மற்ற உடல் உடுப்பு எல்லாம் வந்து அவரை மாதிரி இல்ல, இது அது கிடையாது அப்படின்றாங்க. அப்புறம் இரண்டாவது வாட்டி திருப்பி ஒரு சிலையை அந்த பாதத்தை வச்சு இன்னொரு உடலை அப்படியே இன்னொரு சிலையை உருவாக்கி அதை கொண்டு காட்டுறாங்க. பாதம் ஓகே கரெக்டா இருக்குது, மார்பு வந்து பகவான் கிருஷ்ணர் மாதிரியே தான் இருக்கு அப்படின்றாங்க. கிருஷ்ணர் தான் இதுதான் மார்பு தான் வந்து பகவானுடைய கிருஷ்ணர், அவருடைய உருவம் அப்படியே இருக்கு, தத்துருவமா இருக்கு அப்படின்றாங்க. அப்போ மார்பு காலு ஓகே, பாதம் ஓகே ஆயிடுச்சு, மேலுகிற பார்ட் இன்னும் ஓகே ஆகல. திரும்பவும் 3ஆவது வாட்டி ஒரு சிலையை வடிக்கிறாங்க. அப்ப எல்லா உறுப்பினையும் பார்த்த உடனே அந்த அம்மா சொல்றாங்க, அத்தனை உறுப்புகளும் தாட்சாத் பிருந்தாவன கண்ணனை போன்றே இருக்கிறது என மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கிறேன் அப்படின்றாங்க. அந்த அம்மா பகவானுகிட்ட மருமகள், அவங்க கிட்ட வாழ்ந்தவங்க, அவங்க கூட இருந்தவங்க, பகவான் கிருஷ்ணர் வந்து இருந்தவங்க. அந்த சிலை வடிச்சு இன்னமும் வந்து வெள்ளக்காரன் பண்ணி பார்த்தான், முகலாய பேரரசு படையெடுத்து பார்த்தாங்க, அது ஒண்ணும் செய்ய முடியல. இன்னைக்கும் அந்த சிலை இன்னமும் அப்படியே இருக்கு. அந்த காலத்துல 5000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள சிலை எங்க இருக்கு பாருங்க, ஜெய்ப்பூர்ல, அதாவது ராஜஸ்தான்ல ஜெய்ப்பூர்ல தேவ்ஜின்னு ஒரு கோவில்ல இன்னமும் வச்சிருக்காங்க அந்த சிலையை. பாருங்க பகவான் எப்படி அந்த காலத்துல இருந்தாருன்றத தத்துவமா அது வர்ணிச்சு ரொம்ப அழகா இருக்கும் அந்த சிலை பார்த்து, ரொம்ப அற்புதமா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஏன் சொல்றேன்னா, பகவத்கீதையில அர்ஜுனன் வந்து அங்க விராட் ரூபத்தை பகவானை வர்ணிக்கும் போது பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் பாருங்க. அதே அந்த கோவில்ல போய் அந்த சிலையை பார்த்தோம்னா அவ்வளவு இருக்குமா, அந்த மாதிரி அது மாதிரி வர்ணிச்சுக்கிறாங்க, ரொம்ப அழகா இருக்கிறாங்க. இந்த ஆழ்வார்களும் சரி, பூரத்தாழ்வார் இருக்காரு பாத்தீங்களா, அதாவது நம்மளுடைய ராமானுஜருடைய சிஷியர், அவர் அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்ணிச்சிருக்காரு, அவ்வளவு அழகா பாராயணம் பண்ணியிருக்கிறார் அந்த கோவில். இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போலாம் அவங்கள பத்திலாம். ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். அடுத்த வாரம் 36வது பதம் படிப்போம். வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ சபகனானா பாவனிய வைஷ்ணவியோ நமோ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைச கதாதார श्रीवासादि गौरवाक्ष वृत्ति की जय। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இன்னைக்கு நடத்தின